Hi friends, Home Appliance Service Tips சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம சொல்லிட்டு போகிற மிக்சர் கிரைண்டர் அவுட்லைன் எப்படி மிக்சி வேலை செய்யன்ற பற்றி நம்ம சொல்லி தர போகிறேன். சிம்பிள் தான், இப்போ எல்லாமே சீரியல் கனெக்ஷனில் தான் இயங்குது. மிக்சின்றது ஒன்லி மேக்னெட் ஃபீல்டு தான். சரியா, சவுத் நார்த் வடதுரம் தென்துரம் ஒன்று இருக்குன்ற மாதிரி அதே வகையில் தான் ஃபீல்டு தான் விளைச்சிது. முதல் லைன் வந்தோடனே என்ன பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று சொல்கிறேன். ஏசி இன்புட் கொடுக்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஆம்ஸ் போட்டு ஒரு ஓவர்லோடு ஒன்று இருக்கும். அது உள்ள போனீங்கன்னா ஃபீல்டு காயில் இருக்கும். ரைட் சைடு லெஃப்ட் சைடு 2 ஃபீல்டு காயில் இருக்கும். மத்தியில் பார்த்தீங்கன்னா பொழுது ஒரு ஆர்மேச்சர் இருக்கும். அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 3 லீடு எடுத்திருப்பாங்க. லீடு எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு செலக்டர் நாப் இருக்கும். அவ்வளோதான். இதுவே அப்படின்னா ப்ளஸ் ஏசி இன்புட் கொடுத்த உடனே ஓவரோட வழியாக பாசிட்டிவ் லைன் வந்து மேக்னெட்டுகளுக்கு போயிடும். இது ஃபீல்டு காயிலுக்கு வந்துடும். ஃபீல்டு காயிலுக்கு வந்த உடனே ஃபீல்டு காயிலிருந்து கார்பன் வழியாக ஆர்மேச்சர் போகும். ஆர்மேச்சரில் பார்த்திங்கன்னா அதில் கோடு கூட கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லைன் இருக்கும். இந்த ஆர்மேச்சர் காயிலோட சேர்றதுக்கு இதில் போன உடனே இங்கேருந்து உங்கள் காரில் இதில் போனோன்னா எலக்ட்ரிக் ஃபீல்டு உண்டாகும், மேக்னெட்டிக் ஃபீல்டு உண்டாகும். வட துருவம்னா அங்கே தென் துருவம் இருக்கும். மாற்றி வந்து சொல்ல மிக்சி ஒன்று ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு எடுத்துக்கும். அதே மாதிரி தான் லெஃப்ட் சைடு காயிலையும் அப்படி தான் இருக்கும். ரைட் சைடு ரெண்டுக்குமே இதே தான் ஃபங்க்ஷன். முக்கியமாக கார்பன் தான் இதுக்கு கான்டாக்டர் ரெண்டுக்குமே. ஆர்மேச்சரில் இருந்து இந்த ஃபீல்டு காயிலுக்கு ஆர்மேச்சர் கான்டாக்டாக கொடுக்குறது கார்பன் மட்டுமே. சரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து மிக்சி பிரீத்தி மோட்டார் எப்படி இருக்குன்னு உங்களுக்குன்னா எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் தனித்தனியாக. ஃப்ரெண்ட்ஸ், இதான் பிரீத்தி எக்கோச்செஃப்ரோட மோட்டார். அதில் பார்த்தீங்கன்னா காயில் இது ரைட் சைடு வச்சிங்கன்னா அடுத்த சைடு காயில் லெஃப்ட் சைடு தான் இருக்குது. சரியா, லெஃப்ட் சைடு காயில். அதில் ஸ்பீடு லீடர் எடுத்திருப்பாங்க. 1 2 ஸ்பீடு இதில் இருக்குது. 2 ஸ்பீடு எடுத்துருக்காங்க. என்ன இருக்குது, இது நெகட்டிவ் வோல்டு நல்லா ஓவர்லோடு கொடுத்து இது வழி தான் போகிறது. இது சுவிட்சுக்கு போகிறது. ஸ்பீடு இது இந்த நாப் எல்லாமே சுவிட்சுக்கு போகிறது தான். சுவிட்ச் எல்லாமே இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் கார்பன் உள்ளே இருக்கிறது. அதுதான் கண்டக்டர் கார்பன் தெரியுதா, அதுதான் கண்டக்டர் கார்பன். 2 சைடும் வோல்ட்டையும் ஆர்மேச்சருக்கு கரெக்டாக கொடுக்குறது. ஆர்மேச்சரில் பார்த்தீங்கன்னா கட்டிங்காக இருக்கும். இதெல்லாம் தனித்தனியாக இருக்கும். வர வீடியோவில் உங்களுக்கு தான் ஆர்மேச்சரில் என்ன உள்ள எப்படி இருக்குது, அது எப்படி செக் பண்ணணும் எல்லாம் சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஆர்மேச்சர் இதுக்குள்ள தான் லைன் கொடுக்கும். இந்த லைன் கொடுத்து அவுட்புட் அதே லைன் வெளியே இந்த பக்கம் வரும். இந்த சைடு போய் இந்த சைடு ஃபீல்டு காயிலுக்கு வரும். சரியா, இப்போ நம்ம பற்றி எக்கோச்செஃப் மோட்டர் எப்படி இருக்குன்னு கால்ட்டி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கார்பனை எப்படி கழட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கார்பன் எப்படி கழட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாக் ஒன்று கொடுத்துருக்காங்களா, லாக்கை அமைக்க அமைக்கிட்டிங்கன்னா இப்போ மத்திய எடுத்திங்கன்னா வந்துடும். அதுதான் கார்பன் எடுத்தாச்சு.
தான் கார்பன். பாருங்கள், ரொட்டேஷன் இருக்குது, கரெக்டாக இருக்கா? கார்பன் எடுத்த பிறகு ஆரம்பிச்சு இருக்கும், இதுக்கும் கேப் தெரியும். இதே மாதிரி அடுத்த கார்பன் எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் மோட்டர் நட்டு கழட்ட சொல்ல ஆர்மச்சூரில் 2 கட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நேராக வச்சுக்கோங்க, அப்புறம் தான் ஸ்க்ரூவை கழட்ட முடியும். இல்லாட்டி நிறைய பேர் வந்து அதை கவனிக்கிறாமலே கழட்டிட்டு வெளியே கவர் வர மாட்டுது, ஆர்மச்சூர் வந்து வெளியே எடுக்க முடியல அப்படின்றீங்க. அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் அந்த கட்டுக்கு நேராக வச்சிட்டிங்கன்னா நான் தெரியுதா ஆர்மச்சூரில் உள்ள ஃபேன் பிளேடு கட்டு இருக்கா, அதே மாதிரி இந்த சைடு இருக்கும். அந்த கட்டை மட்டும் கரெக்டாக பார்த்து வச்சுட்டு நேராக நட்டை கழட்டிடுங்க. இப்போலாம் கழட்டியாச்சு. கழட்டியாச்சு. மேலே டாப் கவர் எடுக்கிற முன்னாடி நான் சொன்ன மாதிரியே இந்த காடி பார்த்துக்குங்க. காடியில் கரெக்டாக இருந்தால் தான் வெளியே வரும். ஆர்மச்சூர் மட்டும் பார்த்து கரெக்டாக எடுங்க. இந்த சைட்லையும் பாருங்கள், சரியாக இருக்கணும். சரியாக இல்லைன்னா ஆர்மச்சூர் வெளியே வராது. ஓகே, கழட்டியாச்சு. இதுதான் மோட்டார். பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த ரப் டயக்ராமில் பார்த்த மாதிரியே இருக்கும் பாருங்கள். ரப் டயக்ராமில் கொடுத்த மாதிரியே 2 காயில், ரைட் சைடு லெஃப்ட் சைடு 2 சைடு இருக்குது. அதுக்குள்ளே ஆர்மச்சர் இருக்குது, கார்பன் ப்ரெஷ்ஷு இருக்கா. அவ்வளோதான். மிக்சியோட ஃபங்க்ஷன் வந்து சீரீஸ் ஃபங்க்ஷன் மாதிரி தான். சீரீஸில் என்ன ஃபங்க்ஷன் இருக்கோ அதே தான் சீரீஸ் ஃபங்க்ஷன் தான் மிக்சி. நான் ரோட்டரை ஆர்மச்சூரை தனியாக உருவிடுறேன். நான் பாருங்கள், இந்த ஆர்மச்சூர் பிரீத்தி எக்கோ செப். இந்த ஃபீல்டு காயில் ஃபுல்லாக கார்பன். கார்பன் பிளேட்டு இதுதான் கார்பன் கொண்டு கொடுக்குறது. ஓகே, சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பார்த்தீங்க வீடியோ பூரா. ஓகே, தேங்க்ஸ். இப்போ பார்த்துக்குங்க, நான் மிக்சியோட டயக்ராம் ஃபுல் டயக்ராம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பூரி அமைப்பு பூராமே சீரியஸில் தான் இருக்குது. சீரியஸ் தான் தெரியும். ஒரு லைன் கட் ஆனாலும் அடுத்த பக்கத்தில் எங்கேயுமே மிக்சி ஃபங்க்ஷன் ஆகாது. அதனால தான் மிக்சி வந்து சீரியஸ் லைன்னு சொல்கிறோம். தெளிவாக பார்த்தீங்கன்னா நீங்களும் அவ்வளோ திறமையான மெக்கானிக்காக மிக்சியில் இருக்கலாம். சரியா? தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.